ஹாய் கைஸ், இன்னைக்கு ஃபேக்ட்ஸ் பார்க்கலாம். அடால்ஃப் ஹிட்லர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் ஒரு சர்வாதிகாரின்னு. அவருக்கு கேண்டீஸ்னால் ரொம்ப பிடிக்குமா, அதுவும் சாக்லேட் பிஸ்கெட்டும் க்ரீம்ஸ் கோவன்ஸும் ரொம்ப பிடிக்குமா. 1 kg கொடுத்தாலும் சாப்பிட்டு முடிச்சிருவாராம். ஃபேக்ட் நம்பர் 2, இந்த வேர்ல்ட்லே ரொம்ப காமனான நேம் முகமதுன்ற நேம் தானா. ஃபேக்ட் நம்பர் 3, கேமல்ஸ்க்கு மொத்தம் 3 ஐல்ஸ் இருக்குண்ணா. அது எதுக்குன்னா, டெசர்ட்டில் சாண்டு அதோட கண்ணில் பட்டு எந்த ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடாதுன்றதுக்காக இயற்கையாகவே உருவாக்கப்பட்டிருக்கு. ஃபேக்ட் நம்பர் 4, ஹிட்லரோட ஃபேமிலிஸில் 3 பிரதர்ஸ் இன்னமும் நியூயார்க்கில் வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்காங்களா. ஹிட்லரோட வம்சாவளியில் இவங்க தான் கடைசி ஆட்களாம். இந்த மாதிரி நிறையா ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா சப்ஸ்கிரைப்.